ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து பர்த்டே. சரி ஏதாவது கிஃப்ட் வாங்கலாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நாளாக ஷூ வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பி என் ஹஸ்பண்ட் 3 பேருமே தான் போயிருந்தோம். நான் தனியாகவே தான் எந்த கிஃப்ட்னாலும் வாங்குவேன் என் ஹஸ்பண்டுக்கு. ஆனால் ஷூ ட்ரெஸ்ஸு மட்டும் அவங்கள கூப்பிட்டு போயிடுவேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் தான் ட்ரெஸ்ஸுனாலும் சரி ஷூனாலும் எடுக்கிறதுக்கு கூட வருவாங்க. கடைசி வந்து டைட்டாக இருக்குது இல்லை லூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு மாற்றிட்டு வேறு வருவாங்க. இல்லை நான் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது குறை சொல்லுவாங்க. டைட்டாயிரும் லூஸாக இருக்குன்னு ஏதாவது சொல்லுவாங்க. சரி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கூப்பிட்டு போயிட்டு நாங்கள் 3 பேரும் போயிட்டு அப்புறமேட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஷூ வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அது என்ன ஷூ அப்படிங்கிறது நாளைக்கு வந்து வீடியோவில் போடுறேன். அப்புறமேட்டு தம்பி வந்து பப்ஸ் கேட்டுகிட்டே இருந்தான். சரின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரிக்கு போனோம். அங்கே போனால் எனக்கு பப்ஸ் வேணாம் பீஸா வேணும்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டான். சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸா வாங்கி கொடுத்தோம். அவனும் நல்லா விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தான். தம்பி சாப்பிட்டு முடிக்கும் போது அங்கே உள்ள டிவியில் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஓடிட்டு இருந்தது. எனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன். அங்கே வந்து இன்றைக்கி ஆஃபர் போட்டிருந்தாங்க. பர்கரும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சேர்த்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுவும் வாங்கிட்டு நாங்கள் 3 பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.